இப்ப நம்ம வந்து பச்சை பயிறு பணியாரம் செய்ய போறோம். பச்சை பயிறு பணியாரத்துக்கு வந்து 1 டம்ளர் பச்சை பயிறு, உடைச்ச பச்சை பயிறு எடுத்துக்கிறோம். அப்புறம் வந்து 1/2 டம்ளர் இட்லி அரிசி எடுத்துக்கிறோம். இது ரெண்டையும் இப்ப நம்ம வந்து 3 மணி நேரம் ஊற வைக்க போறோம். சோ நீங்க இது ரெண்டையுமே தனித்தனி பாத்திரத்துல போட்டு 3 மணி நேரம் ஊற வைங்க. ஊற வச்சு நம்ம வந்து இதை அந்த மாவு அரைச்சு பணியாரம் செய்ய போறோம். இங்க பாருங்க, இப்போ நம்ம நல்லா கழுவி எடுத்துட்டோம். இப்போ இதுல வந்து தண்ணி சேர்க்க தேவையில்லை. தண்ணியே ஊத்தாம வந்து நம்ம இப்போ இதை அரைக்க போறோம். கிரைண்டர்ல அரைக்கும் போது ஒரு 15 நிமிஷம் ஓட விட்டுருங்க. தண்ணி கலக்காம ஒரு 15 நிமிஷம் ஓட விடுங்க. இப்ப நம்ம கிரைண்டர்ல போட்டுட்டோம். ஒரு 15 நிமிஷம் நல்லா ஓடட்டும். தண்ணி கலக்கவே கலக்காதீங்க. இதுல உள்ள ஈரப்பதத்திலே அப்படியே வந்து மாவு அரைச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து ஏலக்காய் போட்டுக்கோங்க. இப்போ நீங்க இந்த பதத்துக்கு அரைச்சுக்கணும். ஓகேங்களா? இப்ப மாவு ஓடிச்சு, நம்ம மாவு அள்ள போறோம். இப்ப நம்ம பச்சை பயிறு அரைச்சு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் ஊற வச்ச அரிசியை போட்டுக்கோங்க. அரிசிக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கோங்க. ஓடிட்டு இருக்கு. நம்ம அரிசி மாவு ஓடிச்சு. ஸோ அது கூட அந்த பச்சை பயிர் மாவு கூடவே ஒன்னாவே அள்ளிக்கோங்க. இப்போ இந்த மாவு வந்து நம்ம எடுத்தாச்சு. ஓகேங்களா? அரிசி மாவும் பச்சை பயிறு மாவும் இருக்கு. இதுல வந்து நம்ம வெல்லம் எடுத்துக்கிட்டோம், 1 கப்பு. சரிங்களா? உங்களுக்கு தேவையான அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இத வந்து வெல்லத்தை போட்டுட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் விடுங்க. ஸோ மாவு வந்து புளிச்சிடக்கூடாது, அதனால 5 நிமிஷம் மட்டும் விடுங்க. அதனால வெல்லம் எல்லாம் கரைஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஊத்திக்கலாம். இப்ப நல்லா கலக்கியாச்சு. கலக்கிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நாங்க விட்டுட்டோம். ஸோ இப்போ நம்ம வந்து ஊத்தலாம். ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து இப்ப வந்து பணியார கல்ல அடுப்புல வச்சுட்டு எண்ணெய் ஊத்திக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகுதான் நம்ம பணியாரம் ஊத்த போறோம். இந்த பணியார கல்லு நாங்க வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. இன்னும் அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து நாங்க 1993ல வந்து கோயம்புத்தூர்ல உள்ள கமலா ஸ்டோர்ல வாங்கினது. பாருங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு. எத்தனை கோயம்புத்தூர் மக்கள் பாத்துட்டு இருக்கீங்களோ மறக்காம லைக் பண்ணுங்க. நல்லா எண்ணெய் காயட்டும். காஞ்ச பிறகு நம்ம ஊத்திக்கலாம். இப்ப எண்ணெய் நல்லா சுற்றுச்சு. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம பணியாரத்தை ஊத்திக்கலாம். சூப்பர். பாருங்க நல்லா சூப்பரா புசு புசுன்னு வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே விட்டா கருகிடும், அதனால எடுத்துடலாம். இங்க பாருங்க, நம்ம பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நிறைய வெரைட்டியா பணியாரம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம எங்களோட சேனலை சிவாஸ் கிச்சன் கோவையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய அப்டேட்ஸ் வரும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இங்க பாருங்க, செம்ம சாஃப்டா இருக்கு. எவ்வளோ நல்லா சாஃப்டா இருக்கு பாருங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல வந்து ரிவ்யூ சொல்லுங்க. தேங்க்யூ ஆல். பை.